வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மை மீடியா சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களின் கார் மற்றும் டிராக்டர் வாகனங்களுக்கு SBI ஜெனரல் இன்சூரன்ஸ் மூலியமாக இன்சூரன்ஸ் செய்து தருகிறோம். டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, கூட வர பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஹேந்திரா அர்ஜுன் மாடலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2010 மஹேந்திரா அர்ஜுன் 605 TI மாடல். ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ஆயில் பிரேக் ப்ளஸ் பவர் ஸ்டேரிங் இந்த இன்ஜினில் இருக்குது. இந்த டிராக்டரோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஊக்கு, பம்பரு 3 இன்ஜினோட வந்துருச்சு. இன்ஜின் கண்டிஷன் தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 55% கிட்டே இருக்கும், பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுமே. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் மாவட்டத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க டேரெக்டாக போய் பார்த்துட்டு மார்க்கெட்டில் என்ன வேல்யூ இருக்கோ அதை அனுசரித்து வாங்கிக்கிறங்க. ஓனரோட நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் இருக்குது, கொடுத்துட்றேன். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் கிடைக்கும். இந்த டிராக்டரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,20,000 சொல்லியிருக்காங்க. நேரில் போய் பார்த்தா ஓரளவு அனுசரித்து தர்றதா அவங்க சொல்லியிருக்காங்க ஓனரு. நீங்கள் ஓனரோட நம்பருக்கு கனெக்ட் பண்ணிக்கிட்டு டிராக்டர் பிடிச்சிருக்கவங்க போய் வாங்கிக்கிறங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டிராக்டருக்கு தேவையான அனைத்து தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, கூட வர பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.